சொல்லிட்டு அப்படி போய் பிரியா போ பிரியா. எடுக்க மாட்டாடா வேது. சாமத்ரா குட்டி சாமத்ரா. அது வேது வேது சாமத்ரா. நோ வேதஸ்வதி நோ. வேது வேது. ராதே கிருஷ்ணா. ராதே ராதே ராதே. என்னம்மா பண்றாங்க இது ராதே. அக்கா எங்க? ஸ்ரேயா அக்கா எங்க? அதோ அக்கா தூங்குறாக்கா. ஸ்ரேயாம்மா ஸ்ரேயா ஏந்துக்கோ. ஏந்துருவா. மாடி போய் படுத்துக்கலாம் வா. ஸ்ரேயா ஏந்துருவா. ஸ்ரேயா ஏந்துக்குமா.